Hi friends, welcome to Sivaniya kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா எப்படி செய்யலாம்ன்றத பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோ போட்டிருந்ததுல ஒரு வியூவர்ஸ் வந்து கடப்பா எப்படி செய்யணும்ன்றத கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கடப்பா செய்யறதுக்கு முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்கேன். முதல்ல கடப்பாக்கு தேவையான மசாலாஸ் ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி உரல் எடுத்திருக்கேன். இதில் வந்து 1 டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூட 3 பல் வந்து பூண்டு நான் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் சரியாக அரைப்படாது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி உரல் வச்சு நான் தட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நைஸாக வந்து தட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ ஏற்கனவே எடுத்து வச்ச கடலை மாவை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இது கூட 1/2 டீஸ்பூன் கடுகு நான் ஆட் பண்ணுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட இந்த அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இது கூட ஏற்கனவே அரைச்சி வச்சேன் இந்த சோம்பு பூண்டு விழுதை வந்து நான் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஒரு தடவை. இது பச்சை வாசனை கொஞ்சம் போகணும். இது கூட ஏற்கனவே நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு பெரிய தக்காளி வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இதோட சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் வெங்காயமும் தக்காளியும். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி நான் ஆட் பண்ணுறேங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட இந்த அளவுக்கு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கனால நீங்கள் மிளகாத்தூள் வேணும்னு ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். உங்களோட காரம் ஸ்பைசஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இது கூட நான் இந்த அளவுக்கு வந்து சால்ட் வந்து நான் ஆட் பண்ணுறேன். கல் உப்பு ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது குக் பண்ணுறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணுறேங்க. 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்கிரிடியன்ஸ் எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஏற்கனவே கரைச்சி வச்ச கடலை மாவை இதுக்குள்ள நான் ஆட் பண்றேங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட இந்த அளவுக்கு நான் தண்ணியும் ஆட் பண்றேன்.
ஒரு 10 minutes நல்லா லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். இது இந்த மாதிரி நல்ல குக் ஆகி பொங்கி பொங்கி வரும். இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். லோ ஆர் மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. ஒரு 10 minutes ஆயிடுச்சு. 10 to 15 minutes நல்லா லோ ஃப்ளேமில் ஆர் மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கடலை மாவு நல்லா குக் ஆகும். நம்ம ஆட் பண்ணுற கடலை மாவெல்லாம் அதே மாதிரி நீங்கள் கடலை மாவு ஆட் பண்ணும்போது ஒரு பாத்திரத்தை தண்ணி ஆட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்து கரைச்சி தான் நீங்கள் இதுக்குள்ளே ஆட் பண்ணணும். டைரெக்டாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லம்ஸ் ஃபார்ம் ஆகும், கட்டி கட்டி அப்படியே நிற்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி, தோசை, பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ.